எந்தெந்த மாவட்டத்துல கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் கேட்டிருந்தீங்க. ஏன்னா இதுவரைக்கும் நம்ம பார்க்கும்போது கடலோர மாவட்டத்திலயும், டெல்டா மாவட்டத்தில மட்டும் தான் நமக்கு மழை அப்படிங்கிறதே ரொம்ப தீவிரமா இருந்துச்சு. வரக்கூடிய நாட்களிலும் இந்த கனமழையினுடைய தீவிரம் பல்வேறு மாவட்டங்கள்ல மிக தீவிரமாக, உறுதியாக நம்ம எதிர்பார்க்கப்படுது. சென்னையில மழை தொடங்கி கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் கனமழை கண்டிப்பா இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமா தான் இருக்க போது. அதுல நமக்கு எந்த மாற்றமும் இல்ல. இதுல வந்து மிக கனமழை எங்க கிடைக்கும் அப்படின்னா, அந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது பதிவாகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு பக்கம் நமக்கு உள் மாவட்டத்துல மழை பொழிவுகள்லாம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இதே தென் மாவட்டத்துல கனமுதல் மிக கனமழை தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி பார்த்தோம். கனமழை வரைக்கும் கிடைக்கக்கூடிய மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் கனமழை வரைக்கும் கண்டிப்பாக பதிவாகும். மழையினுடைய தீவிரம் ஒவ்வொரு நாளுமே நமக்கு தமிழ்நாட்டுல அதிகமாயிட்டு தான் இருக்கு. வரக்கூடிய நாட்களிலும் தொடர் கனமழை நீடிக்கும். நவம்பர் 26ஆம் தேதி வரை இந்த தீவிரமான மழை பொழிவுகள் கடலோர மாவட்டத்தில் இருக்கும். அதன் பிறகு மிதமான மழையானது தொடர வாய்ப்புள்ளது. உள் மாவட்டத்துல எந்தெந்த இடங்கள்ல கனமழை கிடைக்கும்னு பார்க்கலாம். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இந்த 5 மாவட்டத்தில் வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் மிதமானது முதல் கனமழையாக இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை என்பது பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழையாவது கண்டிப்பாக கிடைக்கும். மிக கனமழை மற்றும் அதி கனமழை கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு வந்து மிதமான மழை மட்டும்தான் அதிகமாக பதிவாகும். ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. மேற்கு தொடர்ச்சியில மழை வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில கனமழை ரொம்பவே தீவிரமா இருக்கும். நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மிதமான மழை மட்டுமே பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி பெரும்பாலான பகுதிகள் வானம் மேகமூட்டமாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய 72 மணி நேரம் அதாவது 3 நாட்களுக்கு கடலோர மாவட்டத்துல விட்டு விட்டு கனமழை கிடைக்கும். இன்னும் எங்கெல்லாம் மழை சரிவர பெய்யாம இருக்கோ கடலூர், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, காரைக்கால் என இந்த கடலோர பகுதிகளில் இன்னும் எங்கெங்கெல்லாம் சரிவர மழை பெய்யாம இருக்கோ அந்த பகுதிகளுக்கும் கனமழை அப்படிங்கிறது இன்றைக்கும் நாளைக்கும் நீங்க எதிர்பார்க்க முடியும். இரவு நள்ளிரவிலையும் இந்த மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். அதிகாலை நேரங்களிலும் பலத்த மழை எச்சரிக்கை. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல இடைவிடாது 3 நாட்களாக விட்டு விட்டு மழை பொழிவு வந்து கொண்டே இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கும் சென்னையில நமக்கு மழை பொழிவுங்கிறது கண்டிப்பா நம்ம எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணல அப்படின்னா சீக்கிரமா லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வங்கக்கடல்ல அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல புதிய புயல் உருவாக போது தமிழ்நாட்டுல கரை கடக்குமா அல்லது வேறு திசை நோக்கி நகருமா என்பது குறித்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஆனா டிசம்பர் முதல் வாரத்தில் கண்டிப்பாக வங்கக்கடலில் புயல் நிலை கொண்டிருக்கும்.